Hi friends, I am Harish. Welcome to Harish Brain. First of all, எல்லாருக்குமே தேங்க் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்க, ஷேர் பண்ணீங்க, லைக் பண்ணீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதனால் மறுபடியும் எல்லாருக்குமே தேங்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஹோம்மேட் மினி ஏர் கண்டிஷனர் எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்டான காட்டன் பாக்ஸ் ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. ஒரு 12 volts எக்ஸாஸ்ட் ஃபேன், இது வந்து சிபியூவில் வந்து இருக்கும். நம்ம 12 volts அடாப்டர் கேபிள், அதோட ஃபீமேல் பின் எடுத்துக்கோங்க. அப்புறம் நமக்கு தேவையான கொஞ்சம் ஒயர் எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு ஆன் ஆஃப் ஸ்விட்ச் எடுத்துக்கணும். அப்புறம் அந்த 12 volts ஃபேன் வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்காக ஸ்க்ரூஸ், அப்புறம் கொஞ்சம் ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ், அப்புறம் டேப், பாக்ஸ் ஏதாச்சும் வச்சுக்கோங்க. ஃபோம் ஷீட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கார்ட்போர்டை வந்து ஃபுல்லாக டேப் பண்ணிக்கலாம். அது வராத அளவுக்கு ஃபுல்லாக டேப் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த டிசி ஃபேன் வந்து அந்த பாக்ஸ் நம்ம இன்செர்ட் பண்ணோம். அதனால் அந்த டிசி ஃபேன் எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்கும் அந்த மெஷர்மெண்ட் கேல்குலேட் பண்ணி அந்த பாக்ஸில் மெஷர் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸை வந்து ஹோல்ட் பண்ணிக்கலாம். பாக்ஸ் கட் பண்ணிட்டு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்தாச்சு. ஃபேன் அப்படி வச்சு பார்த்துக்கலாம். கட் பண்ணி கரெக்டாக இருக்கேன். கரெக்டாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஃபேன் வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணணும். அதனால் ஃபேன் வந்து கார்ட்போர்ட் மேலே வச்சுட்டு அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு ஸ்க்ரூ பண்ணுறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ எடுத்து மார்க் பண்ணி செட் பண்ணி ஃபேன் வந்து நான் வீடியோவில்
எப்படி இன்சர்ட் பண்ணணும் அந்த பொசிஷன் வச்சு இன்சர்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து ஃபேனோட த்ரோ வந்து நம்ம உள்ளேருந்து வெளியே வரும். ஃபுல்லாக டைட் பண்ணிக்கலாம் ஸ்க்ரூஸை. அப்போ தான் எந்த ஒரு நாய்ஸ் வராது. ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த கீழே அந்த ட்ரே மாதிரி ஒரு எம்டி இந்த பாக்ஸ் இருக்குல்ல, அதையும் வந்து நம்ம கீழே இன்சர்ட் பண்ணுற மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட் எடுத்து அந்த கார்ட்போர்டில் மெஷர் பண்ணி இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக மார்க் பண்ணியாச்சு, கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி ஃபுல்லாக வெளியே எடுத்துருங்க. இப்போ இந்த ட்ரே வந்து உள்ளே போகிற மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிட்டோம். அந்த ட்ரே எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா அது ஐஸ் க்யூப்ஸ் வச்சு உள்ளே கூலிங் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம ட்ரே யூஸ் பண்ணுவோம். இப்போ அந்த 12 வாட்ஸ் அந்த ஃபீமேல் பின் இருக்குல்ல, அந்த பின்னை வந்து நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணணும் கார்ட்போர்டில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அதை வந்து இப்போது சால்ட்ரிங் பண்ணிடலாம். அந்த ஃபீமேல் பின் எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த ஆன் ஆஃப் சுவிட்சும் எடுத்துக்கணும். தேவையான ஒயர் இதில் இந்த ஒயர் வந்து ஃபீமேல் பின் வந்து நம்ம சால்ட்ரிங் பண்ண போகிறோம். ஃபீமேல் பின் நம்ம சால்ட்ரிங் பண்ணுறோம். ஃபீமேல் பின்னில் சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இந்த சுவிட்சும் எடுத்து ஒரு சால்ட்ரிங் பண்ணிடலாம். நீங்கள் சால்ட்ரிங் மிஷின் தான் சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஜஸ்ட்டு அந்த ஒயர் மட்டும் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஃபேவிக்விக் போட்டு ஒட்டாலும் நிற்கும். இல்லை டேப் பண்ணிக்கலாம். நான் சால்ட்ரிங் எடுத்தனால நான் சால்ட்ரிங் பண்ணுறேன். சுவிட்சும் சால்ட்ரிங் பண்ணியாச்சு. ஃபீமேல் பின்னும் சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ ஃபீமேல் பின் வந்து கார்ட்போர்டில் செட் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எங்கே தேவையோ லொக்கேஷன் அங்கே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து சைடில் மார்க் பண்ணுறேன். ஹோல்ட் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணி ஸ்க்ரூ பண்ணிவிட்டு ஸ்க்ரூ வந்து நம்ம ஃபுல்லாக டைட் பண்ணிக்கலாம்.
பட் இருந்தாலும் அது வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக ப்ளூ கன் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்விட்சும் இப்போ நம்ம வந்து அந்த கார்ட்போர்டை இன்சர்ட் பண்ணோம். உங்களுக்கு எங்கே கன்வீனியண்ட்டாக இருக்கும் அங்கே ஸ்விட்சை மார்க் பண்ணிவிட்டு ஹோல்ட் பண்ணிக்கலாம். நான் ஃப்ரண்ட் வியூ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஃப்ரண்ட் வியூவில் ஹோல்ட் பண்ணி போகிறேன். கட் பண்ணியாச்சு. இப்போ உள்ளே இன்சர்ட் பண்ண போகிறோம். ப்ளூ கம் வச்சு நம்ம சுவிட்சு எங்கே போகணும் அந்த ப்ளூ கம் பேஸ்ட் பண்ணிவிட்டு சுவிட்சை உள்ள இன்சர்ட் பண்ணுறேன். சுவிட்சோட பாசிட்டிவ் ஒயர் அந்த 12 வாட்ஸ் ஃபீமேல் பின்னோட நெகட்டிவ் ஒயரில் கனெக்ட் பண்ணுறோம். டேப் பண்ணிட்டேன். சுவிட்சோட நெகட்டிவ் ஒயர் இந்த ஃபேன் மோட்டரோட நெகட்டிவ் ஒயரில் ஜாயின் பண்ணிட்டு டேப் பண்ணிக்கலாம். சுவிட்சோட இன்னொன்று பாசிட்டிவ் ஒயர் ஃபேன் மோட்டரோட பாசிட்டிவ் ஒயர் ஜாயின் பண்ணிடணும். டெஸ்ட் பண்ணிக்கலாம் ஒர்க் ஆகுது இல்லைன்னு சொல்லிட்டு. சுவிட்ச் ஒர்க் ஆகுது. மோட்டர் இப்போ இந்த ஒயர் ப்ராப்பராக வந்து நம்ம அந்த லொக்கேஷனில் டேப் பண்ணிக்கலாம். டேப் பண்ணிட்டு க்ளூ கம் யூஸ் பண்ணி ஒயர் வந்து பிரியாமல் இருக்கிறதால க்ளூ கம் யூஸ் பண்ணி நம்ம பேஸ்ட் பண்ணி கார்ட்போர்டு வந்து நம்ம உள்ள நம்ம பண்ண வேண்டிய வேலையெல்லாம் பண்ணிட்டோம். ஆனால் கார்ட்போர்டு வந்து இப்போ டேப் பண்ணிடலாம். டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபோம் பேப்பர் எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு சேம் அதே மாதிரி கட் பண்ணி மேலே வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். அதை நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டேன். நான் மேலே வந்து பேஸ்ட் பண்ண போகிறேன்.
கண்டிப்பாக ஃபோம் தான் இருக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக, டெக்கரேட்டிவாக இருக்கணுன்றதுக்காக நான் ஃபோம் பேப்பர்ஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நார்மலாக A4 ஷீட் பேப்பர்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லைனா சார்ட் யூஸ் பண்ணலாம், இல்லை அப்படியேவும் நம்ம யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் டெக்கரேட்டிவாக இருக்கிறதுக்காக ஃபோம் பேப்பர் யூஸ் பண்ணுறேன். ஃபோம் பேப்பர் நான் ஸ்டிச் பண்ணி வச்சு அப்புறமா சரௌண்டிங்ஸில் ஃபுல்லாகவே வந்து நான் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். A4 ஷீட் யூஸ் பண்ணி டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அந்த ஸ்டார்டிங் சொன்ன ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் எடுத்து வீடியோவில் பார்க்குற மாதிரி ஃப்ரண்டில் வந்து நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். அது எதனால் பேஸ்ட் பண்ணுறோன்னா, அந்த ஏர் ஃப்ளோ வந்து நம்ம ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் எந்த பொசிஷனில் வைக்குமோ அந்த பொசிஷனில் வந்து வரதுக்காக நம்ம பேஸ்ட் பண்ணுறோம். பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து சைடெலாம் வந்து A4 ஷீட் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த ஃபேனுக்கு ஆப்போசிட்டில் வந்து சம் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அது ஹோல் எதுக்காக போட்டேன்னா, பேக்கில் இருக்க ஏரும் கொஞ்சம் ஏர் ஃப்ளோ அதிகமாக இருக்கிறதாக பேக்கில் இருக்க ஏரும் வந்து நமக்கு ரிசீவ் பண்ணி ஃப்ரண்ட்டில் தர்றோம். பாருங்கள், இப்போ சம் ஐஸ் க்யூப்ஸ் வந்து அந்த ட்ரேயில் எடுத்துகிட்டு கீழே அந்த ட்ரேக்காக ஹோல்ட் பண்ணியிருக்கோங்க. அதில் வந்து உள்ள இன்செர்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு நான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். ஏர் கண்டிஷனர் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது எஃபெக்டிவாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்கும்போது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.